ஹலோ வீவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வேதாளத்தோட அடுத்த கதையை கேட்போமா? உச்சயினி நகரில் அரிசாமி என்ற ஒரு அந்தணர் இருந்தார். அவருடைய மகள் சோமபிரபை மிகவும் பேரழகி. அவளுடைய திருமண பேச்சை எடுக்கும்போது அவளோ, எனக்கு வரப்போகும் கணவர் ஞானியாகவோ சூரனாகவோ அல்லது சூத்திரதாரியாகவோ தான் இருக்க வேண்டும் என்றாள். உன் விருப்பப்படி நடந்து கொள்வோம் என்றனர் அவளுடைய பெற்றோர். ஒரு நாள் ஒரு அந்தண இளைஞன் அரிசாமியிடம் வந்து, நான் உங்கள் மகளை மணக்க விரும்புகிறேன் என்றான். நீ ஞானியா சூரனா சூத்திரவானா? இவர்களில் ஒருவனைத்தான் என் மகள் திருமணம் செய்து கொள்வாள் என்றான். ஐயா, நான் சூத்திரவான். வானத்தில் பறந்து செல்லும் விமானம் செய்துள்ளேன் என்று சொல்லிவிட்டு அவனை தயாரித்த விமானத்தில் அரிசாமியை அமர வைத்து பறக்க வைத்து மீண்டும் தரையிறக்கி காமித்தான். மகிழ்ந்த அரிசாமி, என் மகள் உனக்குத்தான், இன்றைய 7ஆம் நாள் உங்களுக்கு திருமணம் என்றார். இதற்கிடையில் சோமபிரபையின் தாயாரை சந்தித்த ஒரு அந்தண இளைஞன், நான் உங்கள் மகளை மணக்க விரும்புகிறேன் என்றான். எங்கே எது நடந்தாலும் அதை மனக்கண்ணில் அறியும் ஞானி அவன் என்பதை அறிந்த சோமபிரபையின் தாயார், இன்றைய 7ஆம் நாள் நல்ல நாள், அன்று என் மகளை திருமணம் செய்து வைக்கிறேன் என்று வாக்கு கொடுத்தாள். மேலும் ஒரு அந்தண இளைஞன் சோமபிரபையின் அண்ணனை சந்தித்து, நான் உன் தங்கையை திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன் என்றான். அவன் வில்வித்தை வாழ்வித்தை அனைத்தும் அறிந்த வீரன், எதற்கும் அஞ்சாத சூரன் என்பதை அறிந்த அண்ணன், இன்றைய 7ஆம் நாள் உனக்கும் என் தங்கைக்கும் திருமணம் என வாக்கு கொடுத்தான். வீடு திரும்பிய மூவரும் தாங்கள் பார்த்திருக்கும் மணமகனை பற்றி சொன்னார்கள். மூவரும் என்ன செய்வது என குழம்பினர். திருமண நாளும் வந்தது. திருமணம் செய்து கொள்ளும் மகிழ்ச்சியில் சூத்திரவானும் சூரனும் ஞானியும் அங்கே வந்தனர். ஆனால் சோதனையை பாருங்களேன். வீட்டில் இருந்த சோமபிரபையை காணவில்லை. எங்கே தேடியும் கிடைக்கவில்லை. ஞானியிடம் அரிசாமி, நடப்பதை அறியும் ஞானியே, என் மகள் எங்கே இருக்கிறாள் என்று சொல்லுங்களேன் என்று கேட்டார். ஞானக்கண்ணால் பார்த்த அவன், உம் மகளை ஒரு அரக்கன் தூக்கி சென்று விந்தியமலை குகையில் வைத்திருக்கிறான் என்றான். எங்கும் பறந்து செல்லும் விமானம் என்னிடம் உள்ளது, அதில் அமர்ந்து அங்கு செல்லலாம் என்றான் சூத்திரவான். அவர்கள் நால்வரும் விமானம் மூலம் விந்தியமலையை அடைந்தனர். அங்கிருந்த அரக்கன் அவர்களை தாக்க வந்தான். அரக்கனுக்கும் சூரனுக்கும் கடுமையான சண்டை நடந்தது. இறுதியில் சூரன் அந்த அரக்கனை வீழ்த்தினான். சோமபிரபையை மீட்ட நால்வரும் விமானத்தில் அரிசாமியின் இல்லம் திரும்பினார்கள். இப்போது அவளை யார் திருமணம் செய்து கொள்வது என்பதில் வாக்குவாதம் ஏற்பட்டது. என்னால் தான் அவள் இருப்பிடம் தெரிந்தது, நான் தான் அவளை மணந்து கொள்வேன் என்றான் ஞானி. நான் செய்த விமானம் இல்லாவிட்டால் அங்கே சென்றிருக்க முடியாது என்றான் சூத்திரமான். நான் தான் அரக்கனை கொன்றேன் என்றான் சூரன். விக்ரமாதித்தா மூவரில் யாருக்கு அவளை திருமணம் செய்து வைக்க வேண்டும்? சூரனுக்கு சூத்திரவானுக்கு ஞானிக்கு சரியான பதிலை சொல்லாவிட்டால் தலை சுண்டராக வெடித்தது வேதாளம். அரக்கன் இருக்கும் இடத்தை சொன்னதும் அங்கே செல்ல பறக்கும் தேர் செய்ததும் அவளை மீட்க உதவி செய்தன. ஆனால் அரக்கனோடு போரிட்டு கொன்ற வீரனே உண்மையில் அவளை மீட்டவன். வீரத்திற்கே காதல் உரியது, சூரனே அவளை மணக்க வேண்டும் என்றான் விக்ரமாதித்தன். சரியான பதிலை கேட்டதும் பறந்து சென்று மீண்டும் முருங்கை மரத்தில் தொங்கிக் கொண்டது வேதாளம். முயற்சியில் தளராத அவன் மறுபடியும் வேதாளத்தை சுமந்து கொண்டு புறப்பட்டான். வேதாளம் அடுத்த கதையை சொல்லத் தொடங்கியது.